ரோட்டு பக்கம் போயிட்டுருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு குருவி கூண்டு ஒன்று பார்த்தேன். சரி ஏதாச்சும் குருவி இருக்கான்னு சொல்லிட்டு கிட்ட போயிட்டு பார்த்தா 2 குருவி குஞ்சு வந்து பொரிச்சிருந்துச்சு. சரி அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வீடியோ எடுத்துட்டேன். சரி என் மாமா பையன் சொன்ன, மாமாவுக்கு வெளியே எடுத்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொன்னான். சரி நான் அது நம்ம கைரேகைப்பட்டுச்சுன்னா அது பெரிய குருவி வந்து விட்டு போயிடலாம், அதுக்கப்புறம் சேர்த்துக்காது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேருந்தே அப்படியே வீடியோ எடுத்துட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.